friends, welcome to Dream Drive Consulting. இப்போ நீங்க பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Gixxer SF. வண்டி பார்த்தீங்கன்னா R15 வெர்ஷன் 3 மாதிரியே இருக்கும். வண்டி அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். 2019 மாடல் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா மேனில இருந்து செல்ஃப் இன்ஜின் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. மெயின் என்னன்னா இது நியூ ஷேப் வந்துரும். வண்டி பார்த்தீங்கன்னா LED ஃப்ரண்ட்ல வந்து LED லைட் வந்துரும். வண்டியில வந்து ரெண்டு மிரர், டயர், இன்ஜின், மேனி எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. டபுள் டிஸ்க் வந்துரும். ABS டைப் இந்த வண்டி. இந்த வண்டி வந்து ABS டைப் வந்துரும். டூயல் டிஸ்க் வந்துரும். 2019 நீங்க வந்து இந்த வண்டியை புது வண்டி எடுக்க போனீங்கன்னா குறை இல்லாம 1,60,000 ரூபாய் வரும். நம்ம இந்த வண்டிக்கு சொல்லக்கூடிய விலை, இந்த வண்டியோட மொத்த விலையை 58,000 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். அதாவது நீங்க புது வண்டி ரேட்ல இருந்து 3 பகுதியில் ஒரு பகுதி தான் இந்த வண்டியோட ரேட் சொல்றேன். 58 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துறேன். உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் 10,000 ரூபாய் மட்டும் கட்டுங்க. இந்த வண்டிக்கு நான் ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு தரேன். லோக்கல் கஸ்டமரா இருக்கணும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை ட்ரீம் டிரைவ் கன்சல்டிங் கிரேம்ராஜ்க்கு பக்கத்தில் இருக்கு. இந்த வண்டியை பத்தின டீடைல் எது வேணா ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்க. முடிஞ்சா நேரா வந்து பார்த்து எடுத்துட்டு போயிருங்க. தேங்க்யூ.